காசி யாத்திரை யாரெல்லாம் போகலாம், யாரெல்லாம் போகக்கூடாது? நம்ம முன்னோர்கள் வந்து அதை பயமுறுத்தி வச்சுருக்காங்க. நீ கடைசி காலத்தில் போகணும், அந்த காசிக்கு போனேன் அப்படின்னா திரும்பி வர முடியாது. யாரெல்லாம் போகலாம் சார் அப்படின்னா எல்லாருமே போகலாம். குறிப்பாக யார் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுஷ் லக்னம், தனுஷ் ராசி. அப்போ நம்ம எதுவாக மாறணும் அப்படிங்கிற கோலை செட் பண்ணி அந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதுவாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறது தான். அங்கே போனாவே மாற்றம் அப்படிங்கிறது தான். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நான் போயிட்டு வந்துட்டேன் சார் என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் அப்படின்னா என்னுடைய லைஃப்பில் வந்து நான் போனதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ். அந்த மொத்த காசியினுடைய கட்டுப்பாடு வந்து காலபைரவர்கிட்ட தான் உண்டு. காலபைரவரை சந்திக்காமல் அவர்கிட்ட முறையிடாமல் நீங்கள் காசி விஸ்வநாதரை பார்த்து புரோஜனம் கிடையாது அப்படிங்கிறது தான். காசிக்கு போகணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துறவரம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்கு ப்ராப்ளம் அப்படின்னு எடுப்போம். ஆன்மீக உலா நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எப்போவுமே நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒன்று யாத்திரை போகிறது. யாத்திரைனா என்ன? நல்ல நல்ல கோயில்களுக்கு நாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை தரிசனம் பண்ணுறது. அப்படிப்பட்ட யாத்திரைகள்லேயே புனிதமான யாத்திரையாக கருதப்படுறது 2 விஷயங்கள். ஒன்று காசி யாத்திரை, இன்னொன்று ராமேஸ்வரம். இப்படி காசி யாத்திரையோ இல்லை ராமேஸ்வரத்தோக்கோ போகிறதுக்கே ஒரு குடுப்பனை வேணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதரே கூப்பிட்டாதான் உன்னால் போக முடியும்னு சொல்லக்கூடிய ஆட்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயம், காசி யாத்திரை மேற்கொள்கிறது எந்த அளவுக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிறத நாம் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதற்காகவே நம்மளுடைய ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணர் ஸ்ரீராம் மனோகர் அவர்களோட இன்னைக்கு சந்திச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இப்போ காசி யாத்திரை பற்றி நம்ம பேசலாம். புனித யாத்திரை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது வந்து 2 இடங்கள் தான். ஒன்று காசி, இன்னொன்று ராமேஸ்வரம். செய்த பாவத்தெல்லாம் தொலைக்கிறதுக்கு வயதான காலத்துலையாவது போய் சேர்ந்துடுங்க அந்த இடத்துக்குன்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம காசியை பற்றி முதல்ல பார்க்கலாம். காசி யாத்திரை யாரெல்லாம் போகலாம், யாரெல்லாம் போகக்கூடாது? காசி யாத்திரை போகணும் அப்படின்னா விஸ்வநாதர் கிட்டேருந்து நமக்கு ஓலை வரணுமா அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கள். ஓகே, நிச்சயமாக. காசி யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்வீட் கடைக்கு போயிட்டு ஸ்வீட் கேட்கும் பொழுது உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி வந்து தயங்குறோமோ அது போல் நம்ம முன்னோர்கள் வந்து அதை பயமுறுத்தி வச்சுருக்காங்க. நீ கடைசி காலத்தில் போகணும், அந்த காசிக்கு போனேன் அப்படின்னா திரும்பி வர முடியாது, அங்கேயே இருக்க வேண்டியதான். அங்கே வந்து இறக்குறது வந்து மிகப்பெரிய லெவலில் முன்னோர்களுடைய சாபத்தையும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நீ கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு பிம்பத்தில் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு போனவர்களுக்கு தெரியும், சின்ன சின்ன துள்ளி விளையாடும் குழந்தைகளும் சரி, முதியவர்களும் சரி, எல்லாம் யங் ஏஜ் பீப்புளும் அங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே சொன்னது போல் எப்படி வந்து ஒரு குலதெய்வம் கோயில் பிரம்மாண்டமான வெற்றிகள் அடைஞ்ச கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும் பொழுது நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் சரி, நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக மாறுமோ அதுபோல் காசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து முன்னோர்கள் காலத்திலேருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதரை வந்து யார் வழிபட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ராணி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து வழிபட்டாங்க. அந்த வச்சிருக்கதே வந்து ராணி வச்ச சிலை தான். எல்லா கோவில்லையுமே வந்து ஒரு ஆண்கள், அதாவது ராஜா வச்சாங்க, ஒரு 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 சிப்பாய் வந்து வச்சுட்டு போனார், இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்து அரச குடும்பத்தில் வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு ராணி வச்ச சிலை அப்படின்னு சொல்லக்கூடியது யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்கே இருக்க வந்து ஒரு மகாராணி வச்ச சிலை. அதை வந்து பேர் அப்படிங்கிறது குறிப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு கான்ட்ரவர்சி உண்டுங்கிறதுனால நான் அதை தெரியப்படுத்தலை. வேணுங்கிறவங்க கூகுள் அவுட் பண்ணி பார்த்துக்கங்க. 2வது, அந்த ராணி வச்ச சிலையை வந்து எவ்வளோ பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடியவர்களுக்கு என்ன விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருந்துச்சு. சிவனை வந்து எல்லாரும் தொட முடியுமா, எல்லாரும் அபிஷேகம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பண்ண முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் காசி விஸ்வநாதருக்கு மட்டும் நீங்கள் என்ன விஷயங்கள் வேணாலும் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணலாம். தவறாக பண்ணணும் அப்படின்னா மதுவை கூட ஊற்றி நான் பார்த்துருக்கேன். மதுபானத்தை வந்து சிவன் மேலே ஊற்றி கூட பார்த்துருக்கேன். நம்ம புராண காலத்தில் கண்ணை வந்து காலை வச்சு மறைச்சும் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ எல்லா கோவில்லையும் அதை பண்ண விடுவாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பண்ண விட மாட்டாங்க. ஆனால் காசி விஸ்வநாதருக்கு நீங்கள் எந்த அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஓப்பன் டாக் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை வந்து கடவுளோட இணைக்கக்கூடிய ஒரு முதல் இடமா நான் பார்க்குறேன். கடவுள்கிட்ட நம்ம நண்பர் போல் பார்க்குறோம், ஒரு அப்பாவாக பார்க்குறோம், அம்மாவாக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னு ஆசைப்படுறோமோ செஞ்சால் தானே திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து நான் இங்கே பார்க்குறேன். அப்போ வாஸ்துப்படி இது வந்து தவறா அப்படின்னு கேட்டால் காசிக்கு போகணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துறவரம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்போ நம்ம வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்கு ப்ராப்ளம் அப்படின்னு எடுப்போம். தென்மேற்கு ப்ராப்ளம் அப்படின்னா கணவன் மனைவி உறவு, நம்மளுடைய பொருளாதாரம், நம்ம வந்து சாமியாராக போகக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதற்கும் காசிக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயம் தவறு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை நம்ம எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ காசிக்கு விஸ்வநாதர் போய் பார்க்கணும் அப்படின்னா பிராப்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தென்மேற்கு தவறாக இருக்கணும், கணவன் மனைவி தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லா கோவிலுகளுக்குமே கணவன் மனைவியாக தான் போகணுங்கிறது தான் ரூலே அப்படிங்கிறேன். இப்போ நம்ம ஒரு எம்எல்ஏ பார்க்க போகிறோம், எம்பியை பார்க்க போகிறோம், தனியாக ஒரு ஆள் போய் நின்றுங்க, பக்கத்தில் வந்து ஒரு குடும்பத்தோடு ஒரு போய் நின்றுங்க. காலையில் தனியாக போனவர் ஒரு 8 மணிக்கு போயிட்டாரு, பக்கத்தில் போனவங்க 11 மணிக்கு வந்தாங்க, எம்எல்ஏ 11 மணிக்கு வந்துட்டார், சிஎம் கூட எடுத்துக்குவோம். யாரை முதல்ல பார்ப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? குடும்பத்தோட வந்தவங்க தான். ஏன்னா அவங்க குடும்பத்தோட வந்திருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, காசிக்கு போகிறீங்க அப்படின்னா தனியாக போனவன் ஃபுல்லாகவே சிவன் என்ன சொல்லிடுவாங்கன்னா, தம்பி கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க, நீ எதுக்கு வந்த, குடும்பம் அங்கே இருக்குது, தொழில் அங்கே இருக்குது, என்னை பார்க்க ஏன் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்த அப்படிங்கிற ஒரு சாபத்துக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லாருமே நாலேஜபிளாக இருக்கோம். அப்போ ஃபேமிலியோடு போகக்கூடிய இடங்கள் எல்லாமே நம்மளுடைய விஷயங்களை நோக்கி தான் பிரயாணப்படும். ஒரு ஃபேமிலியோடு என்கேஜ் பண்ணி போகிறோம் அப்படின்னா எதற்காக போகிறோம்? மேபி வீடு கட்டணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், இது போல் சின்ன சின்ன விஷயங்கள்னு சொல்கிறேன். இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம முறையிட போகிறோம். அப்போ ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அது போகும் வழியிலே வந்து அது கிடச்சிரும் அப்படிங்கிறது வந்து ரிசர்ச் ஃபைண்டிங், முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம புறப்பட்டோம் அப்படின்னாவே அந்த வேலைகளுக்கான, அதாவது அந்த சிவனை பார்க்குறதுக்கு முன்னாடியே அதற்கான ஆர்டர் வந்துடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது அங்கே இருக்கவங்க, இப்போ நம்ம பிரதமராக இருக்கக்கூடிய மோடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கோவிலை புதுப்பிச்சிருக்கார். அப்போ அவர் எப்படி இருக்கார்? பிரதமராக இருக்கார். அப்போ நம்ம எதுவாக மாறணும் அப்படிங்கிற கோலை செட் பண்ணி அந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதுவாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறது தான். இப்போ முன்னாடியே கேட்டிங்க யார் யாரெல்லாம் போகலாம் சார் அப்படின்னா, எல்லாருமே போகலாம். குறிப்பாக யார் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுஷ் லக்னம், தனுஷ் ராசி அப்படி இருக்கவங்க எல்லாருமே அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் லைஃபே கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ரிசர்ச் ஃபைண்டிங். லைஃப் அப்படின்னா மேபி 30+ இருக்கலாம், 30 வருஷம் அடித்து துவம்சம் பண்ணும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ராகு பேச்சியோ சனி பேச்சியோ அந்த கதையே கிடையாது. பிரம்மாண்டமான வெற்றிகளை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இதை பற்றின புரிதல் வந்து இல்லாதவங்க தான் வெற்றி பெற்றாங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ராகு பேச்சியோ சனி பேச்சியோ பார்த்து அவங்க வெற்றி பெறலை, அவங்க ஒரு பாத்தில் போனாங்க, எனக்கு இதுதான் கிடைக்கணும்ன்ட்டு, அதில் வெற்றிகள் தோல்விகள் எல்லாம் அடைஞ்சாங்க. அது வந்து கிரகங்கள்னால இல்லை, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால வந்து புரிஞ்சு அவங்க வெற்றி பெற்றாங்க. நம்ம கிரகங்களுக்கு பயந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ அந்த 2 ராசி, அதாவது லக்னம் ராசி தனுஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கே போனாவே மாற்றம் அப்படிங்கிறது தான். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நான் போயிட்டு வந்துட்டேன் சார், என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய லைஃப்பில் வந்து நான் போனதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ். எனக்கு ராசி லக்னம் வந்து தனுஷ் கிடையாது, ஆனால் என் கூட வந்தவர்களுக்கு அது உண்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலி லைஃப்பில் நான் நிறைய பேரை அனுப்புகிறேன், அதாவது இது மாதிரி போயிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அவர்களோட லைஃப்பில் வந்து இப்போ எப்படி சொல்கிறேன்னா 0 to ஹீரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் மாறும். எப்படி வந்து பிரதமர் இருக்கார், நான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, பிரதமர், நாட்டுக்கு பிரதமரே அந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறேன். நம்ம ஊர் கோயிலுக்கு விசிட் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் ரேர் ஆஃப் ரேரஸ்ட். அப்போ அந்த கோவிலை நம்ம பார்க்கும் பொழுது அவர் பார்க்கக்கூடிய உயரத்தை நம்மளும் பார்க்கலாம், நம்மளும் அடையலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான விஷயம். இதில் வந்து எல்லாமே கரெக்டு சார், இது எல்லாமே வழிமுறை கரெக்டாக சார் அப்படின்னு கேட்டால், இப்படி போய் ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயிலியர் மாடலாக மாறிடுவீங்க. ஏன் அப்படின்னா, முதல்ல நம்ம காசி போனோன்னு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கால பைரவர் தான் பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய கால பைரவர், அவர் கால பைரவரை பார்க்காம யாரெல்லாம் நம்ம சொன்ன விஷயங்களை பண்ணாங்களோ எந்த விஷயமும் எந்த சேஞ்சஸும் நடக்காது. இவ்வளவு கிலோமீட்டர் போயிட்டு வந்த காசு மட்டும்தான் வேஸ்ட். நம்ம வீட்டுல கால பைரவராவும் அங்க வீட்டு இருக்கிறது சிவபெருமான் தான். ஆனா அந்த மொத்த காசியினுடைய கட்டுப்பாடு வந்து கால பைரவர்கிட்ட தான் உண்டு. கால பைரவரை சந்திக்காம அவர்கிட்ட முறையிடாம நீங்க காசி விஸ்வநாதரை பார்த்து புரோஜனம் கிடையாது அப்படிங்கிறது தான் இதுல வழிமுறையே உண்டு. காலையில கால பைரவரை பார்க்கணும், குளிச்சுட்டு கால பைரவரை பார்க்கணும், மத்தியானம் அன்னபூர்ணியை பார்த்து சாப்பிடணும், ஈவினிங் தான் அபிஷேகமே நடக்கும் சிவனுக்கு. நீங்கள் காலையில் போய் அபிஷேகம் பண்ண முடியாது, சிவனை தொட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ண முடியாது. மத்தியானம் சாப்பிட்லாம், அன்னபூர்ணியில் வேணால் சாப்பிட்லாம், ஈவினிங் வந்து இவரை பார்க்கலாம், யாரை, காலபைரவரை பார்க்கலாம். ஆனால் ப்ரொசீஜர் அப்படி கிடையாது. முதல்ல காலபைரவரை குளிச்சுட்டு பார்க்கணும், ரெண்டாவது மத்தியானம் அன்னபூர்ணியில் போய் சாப்பிடணும், ஈவினிங் போய் சிவபெருமான அபிஷேகம் பண்ணணும், நைட்டு வந்து நம்ம இதில் நடக்கக்கூடிய ஆரத்தியை பார்க்கணும். இதுதான் வழிமுறை. இது போல் யாருமே பண்ண மாட்டாங்க. முதல்ல குளிக்கிறது எங்கே குளிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போனோன்னா ரூமை போட்டு ரூமில் குளிச்சுருவாங்க ஹீட்டரை போட்டு.
அதோட முடிஞ்சு போச்சு. எந்த பாவமும் தீராது அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். காசிக்கு போறதே அந்த நதியில குளிக்கலாம். நம்ம நதியில குளிச்சுட்டு நேரா இவரை போய் சரணடைகிறோம் அப்படின்னா, காசி விஸ்வநாதரை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி கால பைரவரை பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய விஷயங்கள் அதாவது ஈஸியாக நம்ம போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அப்படிங்கிறது நான் உணர்ந்த விஷயம். அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களே அதுதான். மற்ற கோவில்களில் கால பைரவரை எப்போ பார்ப்பாங்கன்னா கடைசியாக பார்ப்பாங்க. போகும்போது நன்றி சொல்லிட்டு போகிறதுக்கு. எல்லா கோவிலையும் கீ எங்கே கொடுப்பாங்கன்னா எல்லாத்தையும் பூட்டிட்டு காலபைரவரை தான் வச்சுட்டு போவாங்க. ஆனால் அந்த கோவிலில் மட்டும் ஆப்போசிட்டாக பண்ணணும். ஸோ இது போல் போனவர்கள், இதுக்கு முன்னாடி போனவர்களும் சரி, இதுக்கப்புறம் போகிறவர்களும் மிகப்பெரிய லெவலில் மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் அப்படின்னா கோடி கோடியாக பணம் கொட்டும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம எண்ணங்கள் ஈடேறும், நம்மளோட விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ரேட்டு கொண்டு வரும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நான் ஜஸ்ட் நாளைக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு 1 கோடி ரூபா பணம் வேணும்னு கேட்டால் கிடைக்காது. நமக்கு வந்து ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கும், நம்ம ஃபேமிலி ஸ்மூத்தாக ரன் பண்ண பணம் வேணும். நான் ஒரு பிஸ்னஸ் நோக்கி போயிட்டுருக்கேன், அந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும். இப்போது ஒரு யூடியூப் சேனல் இருக்குன்னா, இப்போ 1 லட்சம் பேருக்கு நான் நல்லது செய்கிறோம், 100 கோடி பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா, அது மாதிரி எய்மோடு போகிறவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிறது என்னுடைய அனுபவபூர்வமான விஷயங்கள். நல்ல எண்ணங்கள் தேவை அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக வந்து சூட்சமமாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூலயமா எங்கள் எல்லாருக்குமே, நம்மளுடைய ஆன்மீக உலா நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல பாதை கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் காசிக்கு போகிறாங்க, ஆனால் கால பைரவரை கடைசியாக தான் தரிசிக்கிறாங்க. ஆனால் கால பைரவருக்கு முதல்ல அட்டண்டன்ஸை போடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டாரு நம்மளுடைய சார். அதனால் கால பைரவரை சந்திச்சுட்டு அன்னபூர்ணி அம்மாவையும் சந்திச்சுட்டு அதற்கப்புறமா காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு கங்கா ஆர்த்தியும் பார்க்குறவங்க எல்லாருக்குமே பாவங்கள் நீங்கி மோட்சமே கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆன்மீக உலா நேயர்கள் எல்லாருமே இதை பின்பற்றுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி.